வந்து மாட்டிக்கிட்டனே. வணக்கம் மக்களே. அது என்ன ஆச்சு, நான் ஊரில் மழை பெஞ்சதுக்கு ஏற்காடு கிளைமேட்டு சூப்பராக இருக்கும், பனிமூட்டமாக இருக்கும்னு என் தங்கச்சி சொல்ல, சரி ஏற்காடில் வந்து பஜ்ஜியும் மேகியும் வந்து ரொம்ப நல்லா இருக்குமே, மேலே போய் சாப்பிட்லான்னு போனோம். போகிற வழியில் சும்மா சொல்லக்கூடாது, அருமையாக இருந்தது கிளைமேட். இந்த ஏழைகளின் ஊட்டின்னு அழைக்கப்படுற ஏற்காடில் எங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பிங் வந்து இந்த முனியப்பன் கோவில்கிட்ட இருக்க இந்த கடைங்க தான். நான் யூஸ்வலாகவே கிரில்லுனா சிக்கன் மட்டன் மட்டும் தான் சாப்பிட்றது. இந்த கிளைமேட்டுக்கு வேற எதுவும் இல்லாததுனால இந்த கான்செப்ட் அல்டிமேட்டாக இருந்தது. கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே. இந்த காத்துல கவிதை எழுதிட்டு ஃபர்ஸ்ட் வந்த லொகேஷன் தான் பக்கோடா பாயிண்ட். ஆனா அங்கதான் எங்களுக்கு ஒரு ட்விஸ்ட். இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான். வண்டி பஞ்சர் ஆனது கூட எங்களுக்கு பிரச்சனை இல்ல, எங்க வண்டியில ஜாக்கி இல்ல. இந்த கடவுளா பார்த்து விக்னேஷ் ப்ரோ அனுப்பிச்சு விட்டாங்க. யாருன்னே தெரியாது எங்களுக்கு, ஜாக்கியும் கொடுத்து ஹெல்ப்பும் பண்ணி பத்திரமா போங்கன்னு வழி அனுப்பிச்சு விட்டாரு பாருங்க. நம்ம எங்க போய் மேகி அண்ட் பஜ்ஜி சாப்பிட்டோம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.